திண்டுக்கல் போயிருந்தோம். அங்கே வடமதுரை இருக்குது. அங்கே வந்து எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து சிக்கன் கிரேவி வச்சோம். புதினா சிக்கன் கிரேவி, ரெட் கலரு சில்லி சிக்கன் கிரேவி வச்சோம். அதுக்கு வந்து மல்லித்தலை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரைக்கணும். மவுண்டன் பாருங்கள், அது பக்கத்துலேயே கிச்சன் எங்களுக்கு. மல்லித்தலை போட்டு பச்சையாக அப்படியே நல்லா கழுவிட்டு மல்லித்தலை, புதினா, அப்புறம் வந்து முந்திரி பருப்பு, கேஷ்யூ நட்டு, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கணும். இங்கே பாருங்கள், அந்த நம்ம சிக்கனுக்கு தேவையான அளவு நாங்கள் வந்து 1/2 kg செஞ்சோம். அதுக்கு வந்து ஒரு 10 முந்திரி பருப்பு, ஒரு கை சின்ன வெங்காயம் உரிச்சது, அப்புறம் ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கலாம். போட்டு நைஸாக நம்ம அரைக்கணும். என்ன போட்ட இங்கே பாரு. நம்ம வந்து அதெல்லாம் நைஸாக நம்ம அரைச்சி வச்சுக்கணும். நைஸாக அரைச்சிட்டு அந்த சிக்கனில் போட்டு நல்லா கலந்து ஊற வைக்கணும். ஒரு 2 hours நல்லா ஊறணும். ஊறிடுச்சுன்னா அப்புறம் நம்ம பேனில் பட்டர் போட்டு இதை அப்படியே எடுத்து போட்டு அப்படியே மூடி வச்சு சிம்மில் வச்சு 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 திருப்பி விட்டு நல்லா பண்ணணும். அது கிரேவி ஆகிரும். அடுத்து நம்ம வந்து தண்ணியை ஊற்றக்கூடாது, அதுலேயே தண்ணி விடும். தண்ணி விட்டு நல்லா அது கிரேவியாக வந்துடும். சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. நான் 3 தடவை சாப்பிட்டேன். அவ்வளோ நல்லா இருந்தது. அது தோசைக்கு நல்லாயிருக்கும், புரோட்டாவுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு அந்த சிக்கனுக்கு. புதினா சிக்கன் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், அப்புறம் வந்து சீரகத்தூள், குழம்புத்தூள் லைட்டாக போட்டுக்கணும், இந்த கரம் மசால் தூள். குழம்புத்தூள்னால் வெறும் வரமிளகாத்தூள் லேசாக, ஏன்னா பச்சை மிளகா நம்ம போட்டோம், அதனால் அது தேவையில்லை. தயிர் ஊற்றிருக்கோம், லெமன் புளிகிறோம், சால்ட்டு போட்டாச்சு. எல்லாம் போட்டு நம்ம வந்து அந்த அரைச்சதையும் போட்டு நல்லா கலந்துடணும். ஏன்னா பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கனால அதுலேயே நல்ல காரமாக இருக்கும். இது வந்து தூள் வந்து சில்லி தூள் வந்து லைட்டாக போட்டிருக்கோம், ரொம்ப போடக்கூடாது. இதெல்லாம் அரைச்சி ஊற்றிட்டோம். இதில் வந்து கரம் மசால் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, சில்லி பவுடர் கொஞ்சமாக, லெமன் புளிஞ்சிருக்கு, தயிர் ஊற்றிருக்கு, உப்பு போட்டிருக்கு, சீரகத்தூள், மிளகுத்தூள் போட்டிருக்கு. மிக்சியில் அரைச்சது வந்து புதினா, கொத்தமல்லி தழை, முந்திரி பருப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, 5 ஐட்டம் போட்டு அரைச்சிருக்கோம் நைஸாக. இப்போ இந்த சிக்கனில் போட்டு நல்லா பெசரி மூடி ஊற வச்சிடணும். நல்லா பெசரிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பெசரி வச்சு மூடி போட்டு 1 hour நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சிட்டோம்னா அதுக்கப்புறமா பேனில் பட்டர் போட்டு அந்த சிக்கனை வச்சு அப்படியே சிம்மில் வச்சு நம்ம திருப்பி விட்டு அப்படியே செய்யணும். குக்கர்லலாம் வைக்கக்கூடாது, நம்ம பேன்லேயே வச்சுக்கலாம். நல்லா வெந்துடுது, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து சாதத்தில் தான் போட்டு சாப்பிட்டோம் மத்தியானம். அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த உப்பு வந்து நம்ம இப்போ கலக்கி வைக்கும் போதே நம்ம பார்த்துக்கணும் உப்பு கரெக்டாக இருக்கான்னு. அதுக்கப்புறம்லாம் நம்ம உப்பு போட வேண்டாம், அதுவே நல்லா ஊறிடும், நல்லாயிருக்கும். இது வந்து நார்மல் கிரேவி பண்ணோம். இது வெறும் வெங்காயம் தக்காளி போட்டு வீட்டில் உள்ள குழம்புத்தூள் போட்டு, பட்டை கிராம்பு தூள் போட்டு, இஞ்சி பூண்டு போட்டு பேஸ்ட்டு போட்டு சாதாரணமாக வச்ச கிரேவி தான். இதுக்கு ஒன்றும் நாங்கள் அரைச்சி ஊற்றலை, அப்படியே தான் பண்ணோம். இதுவும் கெட்டியாக வச்சிட்டோம், கிரேவி மாதிரி அதுவும் வச்சிட்டோம். ரெண்டுமே சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டோம். எக் ஆம்லேட் போட்டுக்கிட்டோம். அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த புதினா சிக்கன் வந்து நான் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை, எந்த ஹோட்டல்லையும் கூட நான் சாப்பிட்டதில்லை. டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. அந்த புதினாவும் மல்லித்தலையும் நம்ம வந்து அரைச்சி போடுறது வந்து அவ்வளோ ஜீரண சக்திக்கு அவ்வளோ நல்லது. புதினா ஹெல்த்து, உடம்புக்கும் நல்லது. நம்ம சிக்கன் சாப்பிடும்போது இது எல்லாமே சேர்க்கணும். சேர்த்தா தான் அந்த டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும் நமக்கு. இங்கே பாருங்கள், அந்த பேனில் வந்து இப்போ வந்து பட்டர் போட்டாச்சு.
பட்டர் போட்டு அது நல்லா மெல்ட் ஆனோன்னா அந்த நம்ம ஊற வச்சு சிக்கன் எடுத்து அப்படியே போட்டுட்டு அதோட அதை வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம்ல அது வந்து கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதையும் அது மேலேயே போட்டு அப்படியே அதில் குக் பண்ணணும். குக் பண்ணோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம்லாம் போட்டு அரைச்சிட்டோம். அதனால் இப்போல்லாம் நம்ம எதுவுமே போட வேண்டியதில்லை. வெறும் அந்த சிக்கன் பீஸ் எடுத்து அப்படியே நம்ம வச்சாலே போதும். நல்லா குக்காகி வந்துடுது. நல்லா இந்த மாதிரி பேன் நல்லா சுட்டோன்னே பட்டர் போட்டு நல்லா இது ஆனோன்னா இப்போ வந்து நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். இந்த ஸ்டேஜில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா வரிசையாக அடிக்கிட்டு அந்த கிரேவி எல்லாத்தையும் அதிலே ஊற்றிட்டு மூடி வச்சிடணும். நம்ம மூடி வச்சுட்டு சிம்லேயே வச்சிட்டோம்னா அந்த சிம்லேயே அது அழகாக நல்லா வேகும். நமக்கு வந்து ஹையில் வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம தண்ணி நிறைய ஊற்றினா தான் நம்ம அடுப்பை ஹையில் வைக்கணும். அது வேகணும்னு கொதித்து குழம்பு மாதிரி வந்துடும். இது நம்ம வந்து கிரேவியாக பண்ண போகிறோம், சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்ற மாதிரி. அதனால் இந்த மாதிரி போட்டுட்டு அதோட ஜூஸை ஊற்றி சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா நம்ம திருப்பி திருப்பி விடணும். அழகாக நல்லா குக் ஆயிரும். பாருங்கள் ஃபுல்லாக போட்டாங்க. அப்படியே இது ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு மதியானம். எல்லாமே கொஞ்சம் கூட மிச்சம் இல்லை. மற்ற கிரேவிலாம் வச்சா கொஞ்சம் மிச்சமாகும். ஆனால் இது அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சு இந்த கலர் இந்த பச்சை கலராக இருக்குது பாருங்கள், அது வந்து நல்லா குக் ஆனோன்னா நல்லா கலர் மாற்றமாக இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே போட தேவையில்லை. ஏன்னா எல்லாம் போட்டு அரைச்சிட்டோம். மல்லி புதினா எல்லாம் போட்டு பார்த்திங்களா எவ்வளோ அழகாக அந்த பட்டரில் வேகுது. அந்த பட்டரோட டேஸ்ட்டு, அந்த புதினா, மல்லி, தயிர், லெமனு எல்லாம் அதில் இருக்குது. அவ்வளோ நல்லா இருந்தது. அதில் வந்து உங்களுக்கு சளி கிளி இருந்தாலும் சரியாகும். ஏன்னா அந்த சிக்கனுக்கு வந்து இந்த பெப்பர் போட்டிருக்காங்க, சீரகம் போட்டிருக்காங்க, எல்லாமே போட்டிருக்கனால உங்களுக்கு நல்லது சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு. இதே வந்து நம்ம தோசை பண்ணி கூட அதில் வச்சு சாப்பிட்லாம். வீட்டில் புரோட்டா செஞ்சாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் மத்தியானம் சாதமே வச்சு சாப்பிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது ஃபஸ்ட்டே நாங்கள் வச்சுட்டோம் அந்த கிரேவியை. இது இப்போ தான் வச்சுருக்கோம். இப்போ மூடி வைப்பாங்க. மூடி வச்சு வச்சு திருப்பி போட்டு எடுப்பாங்க பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். அது செய்யும் போதே இங்கே செஞ்சிட்ருக்கும்போது அங்கே ஒரு கொஞ்சம் தூரம் தள்ளி தான் நாங்கள் அங்கே உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து வாசம் வருது அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. பொய்யெல்லாம் சொல்லவே மாட்டேன். அப்புறம் யூடியூப்பில் செம்மையாக இருக்குன்ற அது வேறு வழி இல்லை. திருப்பி கேட்டு பிங்காக இருக்கா, நல்லா ஊதிட்டு சாப்பிடு, சூடாக இருக்குது. கிரேவி ரொம்ப டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்களும் இதே மாதிரியே வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெட் சில்லி கிரேவியும் சூப்பராக இருந்துச்சு. இந்த க்ரீன் புதினா கொத்தமல்லி தழை கிரேவியும் அவ்வளோ செமையாக டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.